கடிஸ் கிரேட் ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா டாட்டா ஜஸ்ட். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2019 மாடல் இந்த வண்டி. இந்த வண்டியில் என்ன ப்ராப்ளம்னா இன்ஜினோட அப்நார்மல் நாய்ஸ் தான். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஹெவி பிளாக் ஸ்மோக்கு இது ரெண்டுமே இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் எவ்வளோ ஸ்மோக் அடிச்சிருக்கு ரியரில் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வண்டியோட கலருக்கும் இந்த அடித்த பிளாக் ஸ்மோக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இதில் டிக்கியில் தெரில. ஆனால் பிளாக் ஸ்மோக் எவ்வளோ அடிச்சிருக்கு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஷூட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பார்ட்டிகுலர் மேட்டர்ஸ் ஷூட் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதோட பேர் வரும். இந்த மாதிரி எல்லாம் வருதுலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டர்போ கரெக்டான ஆப்ரேட்டிங் இல்லை அப்படின்னும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா ஃபியூலோட வேல்யூம் அங்கே கரெக்டாக அதிகமாகிடும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் வரும். இப்போ நான் டர்போட ஓஸ் ஏதாவது ப்ராப்ளம் இருந்தாலும் லோ பிக்கப் இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த கம்ப்ளைண்ட் தான் வரும். இப்போ நான் டர்போட ஓஸை காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், எப்போவுமே இந்த டாட்டா ஜஸ்ட்டு அதேமாதிரி ஃபியட் லீனியா, ஃபியட் புண்டோ இந்த மாதிரி 1.3 மல்டிஜெட் வண்டியோட இந்த ஓஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மெயினானது. இந்த ஓஸு சரியில்லை, அதோட கரெக்டாக சீட்டிங் இல்லைன்னும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த பிளாக் ஸ்மோக் தான் வரும். இப்போ இந்த ஓஸை நான் ரிமூவ் பண்ணி காட்டுறேன். இந்த ஓஸ் எவ்வளோ டேமேஜ் ஆகிட்டு இருக்கு. அப்படியே அந்த ஓஸை நீங்கள் சொல்லும்போது என்ன அதனால் ப்ராப்ளம் வரும்னா அதுக்காக ஏர் வேல்யூம் வந்து உங்களுக்கு கரெக்டாக உள்ளே போகாது. மேப் சென்சாரை விட்டு தாண்டி உங்களுக்கு போகிற ஏர் வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக இருக்கும். ஆனால் டர்போ இழுக்கிற ஏர் வந்து பார்த்திங்கன்னா சைடில் உங்களுக்கு ஹோல்ஸ் இருந்ததுனாவே அது வழியாக உங்களுக்கு இழுக்கும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஏரோட வேல்யூம் கம்மியாக இருக்கும். ஆக்சிலேட்டர் அதிகமாக கொடுக்கும்போது ஃபியூலோட வேல்யூம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதிகமாக இருக்கும். இதனால் இந்த வண்டியோட பிளாக் ஸ்மோக்கோட கம்ப்ளைண்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஓஸ் தான். இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா நான் இன்டாக் மேனிஃபோல்டை செக் பண்ணுறேன். அதேமாரி இன்ஜினோட நாய்ஸ் இப்போ காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வண்டியில் வந்து பார்த்திங்கன்னா டைமிங் செயினை சேஞ்ச் பண்ணியிருந்தால் கூட அந்த ப்ராப்பராக கியருங்க சேஞ்ச் பண்ணலன்னும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நாய்ஸ் எல்லாம் வரும். இந்த வண்டியில் வந்து பார்த்திங்கன்னா ஆயில் பம்ப் அசம்பிளி கூட வந்து பார்த்திங்கன்னா புதுசாக போட்டிருக்காங்க பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ ஒர்க் இதில் ஆயில் பம்பு அசம்பிளி புதுசாக போட்டு கூட வந்து பார்த்திங்கன்னா இதில் டைமிங் செயினோட நாய்ஸ் வருது. ஓவர் ஸ்பீடில் ஓட்டுறது, அந்த மாதிரி ஒரு டைமிங் செயின் வீக்காக இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஹை ஸ்பீடில் ஓட்டுறது, ரேஷ் டிரைவிங்கு, ரஃப் டிரைவிங் இந்த மாதிரிலாம் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த டைமிங்கோட செயின் அதிகமான கம்ப்ளைண்ட் வரும். இந்த நாய்ஸை வந்து பார்த்திங்கன்னா முன்னாடியே டைமிங் செயின் வீக் ஆகிறதோட சிம்டம்ஸ் தான். இந்த நாய்ஸ் உங்கள் வண்டியில் வந்ததுன்னா நீங்கள் டைமிங் செயினை நீங்கள் கண்டிப்பாக சேஞ்ச் பண்ணி தான் ஆகணும். இந்த நாய்ஸ் திருப்பி உங்களுக்கு கிட்ட காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து பார்த்திங்கன்னா 2 கம்ப்ளைண்ட்டு. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா இன்ஜினோட நாய்ஸு, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ஹெவி பிளாக் ஸ்மோக்கு. இப்போ இந்த வண்டியில் வந்து பார்த்திங்கன்னா நான் டைமிங் செயினை ஃபஸ்ட்டு நான் ரிமூவ் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த டாட்டா ஜஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஆயில் பம்ப் அசம்பிளி நான் ரிமூவ் பண்ணிட்டேன். இதில் பாருங்கள் டைமிங் டென்ஷனரோட எவ்வளோ தூரம் ஓப்பன் ஆகிட்டுருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், அட்ஜஸ்ட்மெண்ட் இவ்வளோ தூரம் உங்களுக்கு ஓப்பன் ஆகும்போதே வந்து பார்த்திங்கன்னா அங்கே செயினோட நாய்ஸ் வரும். இந்த செயினோட நாய்ஸ் வந்து கம்ப்ளைண்ட்டே வந்து பார்த்திங்கன்னா இதனால தான். அதேமாதிரி இதோட கேம் கியரம் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேம் கியரை சேஞ்ச் பண்ணிவிட்டு தான் நீங்கள் டைமிங் செயினை இன்ஸ்டால் பண்ணணும். கேம் கியரை சேஞ்ச் பண்ணாமல் டைமிங் செயினை இன்ஸ்டால் பண்ணிங்கன்னா இந்த கம்ப்ளைண்ட் தான் வரும். இதோட கம்ப்ளைண்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கேம் கியரை சேஞ்ச் பண்ணல. திருப்பி காட்டுறேன் பாருங்கள். கேம் கியரோட டீத்து பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இதோட நாய்ஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அங்கே ரன்னிங்கில் வரும்போது கேட்கும். இப்போ நான் டைமிங் செயினை நான் ரிமூவ் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த டாட்டா ஜஸ்ட்டில் பாருங்கள் இன்டாக் மேனிஃபோல்டு எவ்வளோ பிளாக் ஆகிருக்கு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், ஈஜிஆர்லேருந்து வர ஸ்மோக்கு ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா இன்டாக்டில் தான் ரிலீஸ் பண்ணோம். ஈஜிஆரோட வால்வ் எல்லாமே அதேமாதிரி ஈஜிஆர் சிஸ்டம் உங்களுக்கு பிசிபினால வந்து பார்த்திங்கன்னா ஈஜிஆர் சிஸ்டத்தில் உள்ள ஆயிலும் வரும். ரெண்டுமே கலந்து இருந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்லெட்ஜி மாதிரி ஆகிடும். இது ரொம்ப அதிகமாகிடுச்சுனாவே வந்து பார்த்திங்கன்னா ஏரோட வேல்யூம் அங்கே கம்மியாகும். ஏரோட வேல்யூம் கம்மியாகிடுச்சுனாவே வந்து பார்த்திங்கன்னா பிளாக் ஸ்மோக் தான் வரும். இப்போ இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்தையும் நான் ரிமூவ் பண்ணுறேன். உள்ளே எவ்வளோ இருக்குது பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இது ஃபுல்லாக க்ளீன் பண்ணுறேன். இதோட வெயிட்டே வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த டாட்டா ஜஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா இன்டாக் மேனிஃபோல்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஃபுல்லாக உங்களுக்கு ஃபஸ்ட்லாம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பிளாக்காக இருந்தது. அந்த மாதிரி ஃபுல்லாக பிளாக்காக இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த பொல்யூஷன் தான் உங்களுக்கு அதிகமாகும். ஏன்னா இன்டாக் மேனிஃபோல்டு வழியாக தான் உங்களுக்கு ஏர் ப்ரெஷர் இருக்கணும். பூஸ்ட் ப்ரெஷர் இல்லைனாவே வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல பிளாக் ஸ்மோக்கு தான் இருக்கும். இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஹெட்லேயும் காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், ஹெட்லேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹெட்டோட போர்ட் இருக்கும், இன்டாக் போர்ட்டு. அந்த போர்ட்லேயே வந்து பாருங்கள்
அந்த போர்ட்லேயே வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். இப்போ அதையும் நான் ஃபுல்லாக க்ளீன் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், எப்போவுமே இன்டாக்ட் மேனிஃபோல்டை விட உங்களுக்கு இந்த போர்ட்லேயும் க்ளீன் பண்ணும்போது தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒர்க்கே நீட்டாக இருக்கும். கூடவே வந்து பார்த்திங்கன்னா டைமிங் செயினும் நான் சேஞ்ச் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த டாடா ஜஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ஆஃப்டர் மார்க்கெட்டோட டைமிங் செயின் கிட்ட தான் நான் சேஞ்ச் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த டைமிங் செயின் கிட்ட நான் ஃபிட் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா டைமிங் செயின் கிட்டில் உள்ளே இருக்கிற எல்லா பார்ட்டும் நீங்கள் ஃபிட் பண்ணுங்கள். ஒரு கியர் கூட நீங்கள் நல்லா இருந்ததுன்னா கூட நீங்கள் விடும்போது தான் இந்த கம்ப்ளைண்ட் வரும். இந்த வண்டியில் அப்படி தான் பண்ணியிருக்காங்க. இப்போ நான் கேம் கியர் எல்லாமே நான் ஃபிட் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த டாடா ஜஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா டைமிங் செயினை நான் ஃபிட் பண்ணிட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதோட அட்ஜஸ்ட்மெண்ட்டு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கேம் கியரை டைட் பண்ணுறேன். கேம் கியரை லூஸ் பண்ணுறதுக்கு டைட் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புல்லர் தான் நான் யூஸ் பண்ணுறேன். எப்போவுமே கேமில் லாக் போட்டு நீங்கள் அந்த கியரை லூஸ் பண்ணி டைட் பண்ணாதீங்க. ஏன்னா டைட் பண்ணிங்கன்னா அது கேஸ் தான் உடையும். இப்போ நான் இதை டைட் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கேம் கியரை டைட் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதோட டைமிங் லாக் பண்ணிட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் பம்ப் அசம்பிளி தான் நான் ஃபிட் பண்ணுறேன். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பேஸ்ட்டை நான் ஆட் பண்ணல. ஏன்னா இதுக்கு வந்து பேஸ்ட்டை நீங்கள் ஆட் பண்ணும்போது இன்னும் அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிலோட சர்க்குலேஷன் வந்து உங்களுக்கு ப்ராப்ளம் வரும். எப்போவுமே பேஸ்ட் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆட் பண்ணாதீங்க. இப்போ நான் டைமிங் எஸ் பேக்கிங் தான் நான் சேஞ்ச் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், கூடவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏர் ஃபில்டரோட ஓஸு, இந்த ஏர் ஃபில்டர் ஓஸும் நான் பார்த்தீங்கன்னா சேஞ்ச் பண்ணுறேன். இதோட மவுத்து பாருங்கள். இதனால் கரெக்டாக சீட்டிங் வராது. சீட்டிங் வரலைன்னும் போது பார்த்தீங்கன்னா அங்கே ஏர் உங்களுக்கு கால்குலேஷன் கரெக்டாக இருக்காது. மேப் சென்சார் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கப்புறம் தான் இருக்குது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா மேப் சென்சார்லேயே உங்களுக்கு செக்ஷனில் வரும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த கால்குலேஷன் வராது. அதோட அனுப்புகிற சிக்னலும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மாறி தான் வரும். இப்போ அதனால தான் இந்த ஓஸை நான் சேஞ்ச் பண்ணேன். இந்த ஓஸோட ரேட்டு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த டாடா ஜஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் கேஸ்ட்ராலோட ஆயில் தான் நான் ஃபில் பண்ணுறேன். 5W30 ஆயில். ஃப்ரெண்ட்ஸ், இந்த டாடா ஜஸ்ட்டோட இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நாய்ஸ் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இன்ஜினோட நாய்ஸ் ரொம்ப அதிகமாக இருந்தது. அந்த செயினோட நாய்ஸ், செயினே லூஸாக இருந்தது. ஃப்ரெண்ட்ஸ், எப்போவுமே அந்த செயின் வந்து ரொம்ப தேஞ்சு போயிடுச்சுனாவே வந்து பார்த்திங்கன்னா அதோட அட்ஜஸ்ட்மெண்ட்டும் ரொம்ப வந்துடும். அதேமாதிரி ஆயிலை நீங்கள் கரெக்டாக மெயின்டைன் ஆகலன்னும் போது வந்து பார்த்திங்கன்னா இன்ஜினோட நாய்ஸ் அதிகமாக இருக்கும். இதில் செயினோட நாய்ஸே வந்து பார்த்திங்கன்னா நான் ஷேக் பண்ணி காமிச்சேன். அவ்வளோ ப்ளே இருந்தது. அதனாலே தான் இது பார்த்திங்கன்னா இன்ஜினோட நாய்ஸ் அதிகமாக இருந்தது. அதேமாதிரி இன்ஜினோட பிளாக் ஸ்மோக்கும் இதில் அதிகமாக இருந்தனால இன்டாக்ட் மேனிஃபோல்டு பிளாக்காக இருந்தது. அதையே நான் கழட்டி க்ளீன் பண்ணியிருக்கேன். இப்போ ரைஸ் பண்ணி காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இது உள்ளே இருக்கிற சைலன்சர் மஃப்லரில் இருக்கிறது எல்லாமே இந்த பிளாக் ஸ்மோக் எல்லாம் வெளியே வரும். ஏன்னா அது இன்ஜினில் வந்து பார்த்திங்கன்னா அது வெளியே வந்து அந்த பார்ட்டிகுலர் மேட்டர்ஸ் ஷூட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த மஃப்லர் ஃபுல்லாக இருக்கும். அதுங்க தான் இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வரும். இது போகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்படியும் 2 நாள் 3 நாள் ஆகும். ஏன்னா இன்ஜினில் இன்டாக்ட் போர்ட்டு அதேமாதிரி இன்லெட் போர்ட்டு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான் க்ளீன் பண்ணிவிட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த டாடா ஜஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா டைமிங் செயினோட ஒர்க்கு தான் நான் பண்ணியிருக்கேன். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா இன்லெட் மேனிஃபோல்டை நான் வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.